ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் உள்ள ட்ரெயினில் எப்படி போயிட்டு வரணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், அதில் காசு கட்டிட்டும் போகலாம், டிக்கெட் எடுத்துகிட்டு. அப்படி இல்லைனா நம்ம கார்டு வச்சுருந்தா அங்கே ஸ்கேன் பண்ணிக்கிட்டும் போய்க்கலாம். ஜஸ்ட் இங்கே ஸ்கேன் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவும் நம்ம பண்ண வேணாம். அண்ட் நம்ம சென்னையில் எப்படி மெட்ரோ ட்ரெயினும் அதேமாதிரி தான் இங்கே எம்ஆர்டின்னு சொல்லுவாங்க, மாஸ் ரேபிட் டிரான்சிட். நெக்ஸ்ட்டு இங்கே சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 50 மினிட்ஸுக்கு ஒரு ட்ரெயின் வரும். இங்கே மலேசியா எம்ஆர்டியில் வந்து 7 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் ஒரு ட்ரெயின் வரும். அதனால் நம்ம ரொம்ப வெயிட் பண்ணோம், இந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. அடிக்கடி ட்ரெயின் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கார்டு பார்த்திங்கன்னா நம்ம எம்ஆர்டி ஸ்டேஷன்லேயே எங்கேயே கார்டு வாங்கிக்கலாம். நம்ம 20 வெள்ளி கார்டு வாங்கினா நம்ம அதுக்கப்புறம் நம்ம காசு எவ்வளோ இருக்கோ காசு அதை விட்டு 50 வெள்ளிக்கு காசு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை 100 வெள்ளி அப்படி எவ்வளோக்கு வேணுமோ நம்ம ரீசார்ஜ் பண்ணி இது பண்ணிக்க வேண்டியதான். காசு இதில் ரொம்ப பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நான் அந்த ஸ்டேஷனில் இங்கேருந்து ஒரு எவ்வளோ குறைஞ்ச ஒரு 3.5 கிலோமீட்டர் கேட்டால் அதுக்கு வந்து ஒரு வெள்ளி 20 காசு தான் பிடிக்கும். அவ்வளோதான் காசு பிடிக்குமே ஒரு டைம். பாருங்கள், இப்போ வந்தாச்சு. ட்ரெயின் ஆல்ரெடி வந்து நின்றுட்டுருக்கு. கரெக்டாக வெயிட் பண்ணுற அவசியம் கூட இல்லை, வந்து வெயிட்டிங்லேயே நின்றுட்டுருக்கு ஆல்ரெடி. இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான் உள்ள. இதில் யாரும் இந்த டிரைவர்ஸ் இந்த மாதிரிலாம் எதுவும் உட்காந்துருக்க மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஆக்ஷன் ப்ளீஸ். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் அடுத்தடுத்து வேறு இது மாதிரி பிளான் பண்ணுவோம். ஓகே, எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துங்க, இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்துட்ருங்க பாருங்கள், ஆப்போசிட் ட்ரெயினே வந்துட்டுருக்கு. யாருமே இதில் யாரும் ட்ரைவ் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஆட்டோமேட்டிக் தான். ஃப்ரண்ட்டில் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இது வந்து இந்த தெரியுது பாருங்கள். நம்ம இதில் யார்கிட்டையும் எதுவும் பற்றியும் கேட்க வேணாம். நம்ம எங்கே இறங்க போகிற ஸ்டேஷன் நம்மளுக்கு பேர் தெரிஞ்சால் மட்டும் போதும், என்ன இடம்னு எல்லாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கு, என்ன ஸ்டேஷன், இப்போ என்ன ஸ்டேஷனில் அடுத்த ஸ்டேஷன் எதுன்ட்டு எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும். அங்கே ஸ்பீக்கரில் எல்லாமே ஒன்று ஒன்றா இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் என்னன்னா அந்த மேப்பில் எல்லாம் அடுத்த ஸ்டேஷன் நான் கேட்டால் எல்லாம் காமிச்சிட்டே இருக்கும். ஸோ நம்ம எதை பற்றும் நம்ம புதுசாக போனால் நம்ம எங்கே போய் இறங்கணும் எதுவும் தெரியாது அப்படின்ட்டு நம்ம எதை பற்றியும் கவலைப்படவே வேணாம். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் அதிலே எல்லாம் ஷோ ஆகிட்டுருக்கும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்தையும். நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்து வந்துருச்சு, செந்துல் பாராத். நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷனு இறங்கி இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்குது. அடியில் கிட்டத்தட்ட ஒரு 3 மாடி ஒரு 3 மாடி உயரத்துக்கு அளவுக்கு கீழே இருக்குது. எல்லாம் அண்டர் கிரவுண்டில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தான் பில்டிங்கு பெரிய பெரிய மெயின் ரோடு எல்லாமே மேலே போயிட்டுருக்கு. நம்ம இப்போ கீழே தான் இருக்கோம். இப்போ கீழே இருந்து 3 எஸ்கலேட்டரில் மேலே ஏறணும். அப்படின்னா தான் நம்ம மேலே போகலாமே மெயின் ரோட்டுக்கு. அண்டர் கிரவுண்டில் கட்டி வச்சுருக்காங்க. ஏன் தான் இப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. மேலே கட்டினா காஸ்ட் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இப்போ எப்படி எதுக்கு அவங்க அண்டர் கிரவுண்டில் கட்டி வச்சுருக்காங்க என்ன ஒன்றும் புரியல எனக்கே ஒரு டவுட்டு, என்னவா இருக்குன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இதில் போகக்குள்ளே இதில் ஸ்கேன் பண்ணாவே அதுவே கேட்டால் எவ்வளோ அப்போ நம்ம வந்ததுக்கு எவ்வளோ இப்போ பிடிச்சிருக்காங்க, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது எல்லாம் அதில் காமிச்சிரும்.